ரூபாய் போட்டால் 200 ரூபாய் ஆகணும், டபுள் த அமௌண்ட் வேணும். அப்போ நாங்கள் தரோம் அப்படின்ட்டு எந்தெந்த நிறுவனங்கள் உங்களை கூவி கூவி அழைக்குதோ அங்கே கொண்டு போய் உங்கள் பணத்தை போடுறீங்க. கொஞ்சம் ஒரு நிமிஷம் கூட யோசிக்காமல் அது எப்படி சாத்தியம்? ஒரு கவர்மெண்ட்டு நடத்துகிற ஒரு நேஷ்னலைஸ்டு பேங்க்லேயே இவ்வளோ தான் வட்டி கொடுக்க முடியுதுன்னா இந்த நிதி நிறுவனங்கள் எப்படி நம்மளுடைய பணத்தை இரட்டிப்பாக ஒரு வருடத்தில் தருவாங்க? இல்லைனா 25%, 30% வட்டி விகிதத்தில் நமக்கு எப்படி தருவாங்க? என்ன வாய்ப்பு இருக்குன்னு ஒரு நிமிடம் கூட சிந்திக்காமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்களுடைய பணத்தை எல்லாம் முதலீடு செய்கிறீங்க. கடைசியில் எங்கே கொண்டு வந்து நிற்கிறீங்கன்னு கேட்டால் எங்ககிட்ட. அங்கே தான் பொருளாதார குற்றப்பிரிவு செயல்படுது. இவ்வாறு நீங்கள் இந்த மாதிரி சீட்டு கட்டியோ இல்லைனா எங்கேயோ கொண்டு போய் உங்கள் பணத்தை முதலீடு செய்தோ ஏமாந்தீர்கள் என்றால் உங்களுக்காக நாங்கள் பொருளாதார குற்றப்பிரிவு செயல்படுகிறோம். இந்த மாதிரி கம்பெனிஸ் ஆரம்பிக்கிறவங்க போடுறாங்க இல்லையா, ஒரு 10 பேர் 20 பேர் இல்லைனா 100 பேர் ஃபஸ்ட்டு சர்க்கிள், அவங்களுக்கு அவங்க சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றிடுவாங்க. அதை பார்த்தா நமக்கு பேராசை வந்துடும். ஆஹா, அவன் பாரு போட்டால் 1 லட்சம், ஒரு வருஷத்தில் 2 லட்சம் ஆகிடுச்சு, அப்போ நம்மளும் போடுவோம்னு சொல்லிட்டு உங்கள் பணத்தை நீங்கள் போடுறீங்க, ஏமாந்து போகிறீங்க. ஸோ முதல்ல அவங்க உங்களுக்கு நம்பிக்கையை க்ரியேட் பண்ணுவாங்க, பார்த்து ஏமாந்துடாதீங்க. தயவு செய்து உங்களுடைய சேமித்த பணத்தை பாதுகாப்பாக வைத்திருங்கள் என்று காவல்துறையின் சார்பாக